ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு கொங்கு ஃபுட் ரெசிபி. இன்னைக்கு கோகா பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: கோகா அது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உளுந்து, கடலைப்பருப்பு, வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கோம். உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் எடுத்துருக்கோம். கருவேப்பிலை, வரமிளகா, பூண்டு எடுத்துருக்கோம். இப்போ எப்படி குக்கரில் செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். உளுந்து, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. வெங்காயம் சேர்த்துக்குங்க. வெங்காயம் வணங்கிடுச்சு. இப்போ நம்ம கோகா சேர்த்துக்கலாம். எண்ணெயில் 2 நிமிஷம் வதக்கிக்குங்க. உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. கொஞ்சமா சேர்த்துக்கிட்டீங்கன்னா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மீடியம் ஃப்ளேம்ல 2 விசில் விட்டுடுங்க. இப்போ 2 விசில் விட்டு எடுத்துருக்கோம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, கோகா நல்லா வெந்திருக்கு. நம்ம கோகா பொரியல் ரெடி. கோகா பொரியல் எப்படி சிம்பிளா ஈஸியா குக்கர்ல செய்யுதுன்னு பார்த்தோம். இது ஒரு 10 நிமிஷத்துல நீங்க செஞ்சிடலாம். ரொம்ப டைம் எடுத்துக்காது. நீங்களும் உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபியை உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு சத்தான ரெசிபியுடன் சந்திப்போம். நன்றி.